So hi friends, welcome to BSG Bavi Gaming. So இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, கிராணி சாப்டர் 2. என்னடா நீ ட்ரிக்ஸில் வந்துட்டு கிராணி சாப்டர் 1 தானடா போடுறேன்னு இந்த ஒரே ஒரு தாட்டி கிராணி கிராண்ட்பாவை சேர்த்து வச்சு ஒரு கொலையை போட்டு விட்டுலான்னு தான் இந்த வீடியோக்குள்ளே நான் இறங்கியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எடுத்தவொடனே நம்ம கீழெல்லாம் போகிறதில்ல, டேரெக்டாக மேலே. ஓகே, ரைட் போங்கடா வண்டியை. ஓகே, அம்மை காடு கிராணி பார்த்துருச்சு. ஐயோ, ஓடு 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 நித்தம் ஓடிட்டு ஓய்விருக்காமல் ஓடிட்டு. கண்ணு கண்ணு அங்கே கண்ணு. நான் வந்து எங்கே பார்த்துக்கேன், இங்கே இல்லை செக்யூரிட்டி. சொன்ன மாதிரி எங்கே இருக்கு பார்த்தீங்களா? கண்ணாடு கிராணியை அப்போ டான்ஸோட சிக்கிற காட்டு நேரம் நிற்கிறதுக்கு கிராணி டான்ஸ் முடிஞ்சது. இப்போ கிராண்ட் பாவை வராச்சு. கிராண்ட் பாவை ஒரே போட்டு அவ்வளோதான். நம்ம தான் என்றைக்குமே, நம்ம தான் எப்போவுமே, நம்ம தான் யாராக இருந்தாலும் நம்ம தான். அப்படிதான். ஓகே, மறுபடியும் எத்தனை தடவை தான் கிராண்ட்பா சத்தம் போடுறது உனக்கு? நான் போட தள்ளி விட்றான், வரமாட்டேன். வந்துட்டான். அவ்வளோதான். படுத்துறாதா, படுத்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எப்படியோ சாவியை வாங்கிட்டோம். இப்போ செக்யூரிட்டி ரூமை திறந்துட்டு சாவியை கீழே போட்டுட்டு இதுக்குள்ளார என்னது கிடைக்குதான்னு பார்ப்போம். ஸ்பீவரில் க்ரோபார் அப்படியே கிடச்சிச்சு. வெளியே வந்துடலாம். ஓகே, இதை போயிட்டு இங்கே ரூமில் ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் உள்ள என்னது இது, கட்டர் பில்லரா என்னது அது, செயின் கட்டர்னு வச்சுப்போம். செயின் கட்டரு அதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம மேலே போவோம். மேலே போயிட்டு இங்கே தான் எதையோ கட் பண்ணுமே. ஐயோ, மறந்துட்டேனே. இங்கே அந்த இது அது வந்து கன்று தேவைப்படும். அது வந்துட்டு இதை கட் பண்ணணும், அந்த ஒரு செயினை கட் பண்ணணும். செக்யூரிட்டிக்கு இது கன்று இங்கே போட்டேன். கன்று இருந்தால் அப்புறம் பார்த்துப்போம். க்ரோபார் எடுத்துக்கிட்டு இப்போ கீழே உள்ள பாக்ஸை போயிட்டு ஓப்பன் பண்ணிடுவோம். இந்த வழியாக ஓட்டையில் பூந்து இதை இறங்கி இது வழியாக வந்து வெப்பனை எடுத்தால் அது ஒரு வெப்பனோட இடம். ஓகே, ஃபெவர் பார்ட்டின்னு தள்ளி விட்டுட்டே போவோம். யார் வரான்னு பார்த்துருவோம். ஓகே, வாங்க போகலாம். ஓகே, ரைட். ஓகே, இப்போ வந்துட்டோம். இதை திறந்து என்னது ஸ்பார்க் ப்ளக்கு. போட் எஸ்கேப்புக்கு தேவைப்படும். இப்போ நம்ம பண்ண போகிற எஸ்கேப் வந்துட்டு போட் எஸ்கேப். அஸ்கி டான்ஸ் டட்டான் இங்கேயே போட்டுட்டு போயிடுவோம். நமக்கு இப்போ தேவைப்படாது. எல்லாம் பொருளையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு அசம்பிள் பண்ணலாம். இப்போ நம்ம மேலே போய் வேறு எதாவது கிடைக்குதுன்னு பார்ப்போம். கன் எடுத்துப்போம். இப்போ கிராண்ட் பாவை போட்டு தள்ளிட்டு வேலையை பார்ப்போம். கீழே போடு கண்ணே, கீழே போட்டு எடுத்துக்கோ. கிராணி பாப்பா வந்து விடு, எடுத்துக்கோ. கிராணி பாப்பா உடனே ஷூட் பண்ண நானும் ஒரு கன்று வச்சிருக்கேன். பாப்பா வந்துட்டு, பாப்பா கிராணி கிளவி வந்துட்டு பாப்பா கிராணி கிளவி வந்துட்டு டான்ஸ் ஆடுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு கிராணியை பொடுத்துட்டோம். என்னடா மூச்சு விடாமல் பேசுகிறேன்னா அதெல்லாம் அப்படி தான் டைப்னா அப்படி தான் பண்ணணும். மூச்சு விடாமல் பேசுனாதான். மூச்சு விட்டு பேசணுன்னா அது ரொம்ப டைம் இருக்கும்ல. அதான் மூச்சு விடாமல் மறுபடியும் கிராண்ட் பாவை கூப்பிட போகிறேன். சொட்டத்தலையா, வாடாடே சொட்டத்தலையா. வந்துட்டான். ஒரு சூறாவளி வந்து விட்டதே, சிவம் தாண்டவ தொடங்கியதே, எங்கோ சிவந்த கண்டு கேட்கிற. ஓகே, இந்த புல்லட் எடுத்துகிட்டு போவோம். புல்லட் எடுக்க முடியலையே, காலை விட்றா. இப்போ எடுத்துகிட்டு என்னடா அது விழுகுது. ஓகே, எடுத்துகிட்டு செக்யூரிட்டி ரூம் போவோம். வாங்க போகலாம். ஓகே, ரைட். ஓகே, இப்போ சுட்டுத்தலை வேலை பார்ப்போம். சுட்டுத்தலைனா ஓகே, நல்லா பாயிண்ட் மேலே வச்சு, கொஞ்சம் மேலே வச்சு சுட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த மாதிரி சுடுறதில்ல, மேலே வச்சு சுட்டணும். இங்கே சுற்றி வந்து சுடுவோம். அந்த மாதிரி நான் சொல்லலான்னு பார்த்தேன். ஓகே, போட் ஸ்டேரிங் எடுத்துருச்சு. ஓஜா. ஓகே, கீழே வந்தாச்சு. ஓகே, ரைட். ஓகே, போகலாம் வாங்க. ஐயோ, இது வேறு தள்ளி விட்டேன். எங்கேருந்து கிளம்ப வந்து போகிறேன் தெரியல. ஓகே, வந்துட்டேன் கீழே போ. ஓகே, நெக்ஸ்ட் மேலே எங்கேயாவது இருக்கான்னு இந்த இடத்துல நம்ம பார்க்கவே இல்லை. ஐயோ, இதுவா? ஃப்ரெண்ட்ஸ் ஹேண்டில். ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு யூஸ் ஆகும்? அதுக்கு யூஸ் ஆகும். எதுமோ டைட் பண்ணணும். இதை லூஸ் பண்ணணும். அந்த இப்போ ஸ்பைடர் இருப்பான், ஸ்பைடர் மண்டையன்.
அந்த இடத்துல தண்ணியை லூஸ் பண்ணி விட்டோன்னா அங்கே தண்ணி குறைஞ்சிரும். இப்போ தண்ணியை லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணிவிட்டு மேலே போயிடலாம். ஓகே ஓகே ரைட் போகலாம். இப்போ கிராணி சவுண்டை கேட்டு வந்துட்டுருக்கோம். எங்கே போச்சு? எங்கேயோ காணாமல் போய்விட்டது. காணாமல் போனவர்களை பற்றிய செய்தி. அதான் நம்ம இப்போ கிராணி. அதான் இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரில. ஸ்பீடு என்னைக்கு வேணும். ஓகே மேலே போவோம். மேலே போயிட்டேன். அந்த இது அது கன்னா வெப்பன் கீ ஓச்சா வெப்பன் கீ கிடச்சிருச்சு. கீழே விழுந்தா ரசிக்குமா. இப்போ நம்ம வந்துட்டு ஷாக்கு கன் எடுத்துக்குவோம். நான் வச்சுருக்கேன் பேர், அது பேர் என்னன்னு தெரில. ஷாக்கு கன். இங்கே பேர் அது அடிச்சதுலாம் கிராணி. கீழே விழுந்தா ரசிக்குமா. புளிய மரத்து மேலே அடியே புளுத்தமாலே. ஓகே கிராணி கீழே இருக்குது பார்த்தீங்களா? சட்டமண்டை தெரியுது பார்த்தீங்களா? ஓகே நம்ம இந்த வழியாக இப்போ வெளியே வந்துட வேண்டியதான். படுத்துருங்க கிராணி. அவ்வளோதான். இப்போ கிராண்ட்பா வரணுமே. தாத்தாவுக்கு இன்விடேஷன் வேறு வச்சுருக்கேன், இன்னும் வரல. ஏன்னு தெரில, இன்விடேஷன் பிடிக்கல போல தாத்தாவுக்கு. தாத்தா வாயா, எங்கேயா போன? இருமல் சத்தம்லாம் கேட்குது, ஆளை காணும். எங்கேயா இருக்க? வாயா. ஓடுறதுக்காக நான் இங்கே ஒருத்தன் நிற்கிறேன். நீ என்கிட்ட அடி வாங்கிறதுக்கும் ஒருத்தன் வரமாட்டேற. என்னயா நீ? இதுதான் உன்கிட்ட பிடிக்க மாட்டேங்குது, காது கேட்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். தாத்தா ஆகிட்டார்ல, தாத்தா காது கேட்க மாட்டேங்குது. தாத்தா போய் காது ஹாஸ்பிட்டலில் போய் பாரு. பார்த்தா இங்கே பாருங்க தாத்தா, நான் அங்கே வரைக்கும் போடுறேன். சடன்னு கேட்கணும். கேட்கலாம போய் டான்ஸ் ஆடு. இங்கே பாருங்க கிராணி சமைச்சித்தா, கிராணி சிக்கன் தா அப்படின்னு போட்டு ஆடிட்டு இருக்கோம். ஓகே வந்துட்டு வெப்பன் கீ எடுத்துட்டு கீழே போய் வெப்பன் எடுக்கலான்னு பார்ப்போம் என்னன்னு. வெப்பன் கீ எடுக்கலாமா? சரி எடுப்போம். என்ன ஆகும்? கீழே குஞ்சு எடுக்க போகிறேன். அதை திறந்து விட்டுட்டு இந்த தள்ளு உள்ளே போயிட்டு ஷார்ட் கன்னு 3 புல்லட் இருக்கும். 2 தானா? ஓகே 2 புல்லட்டே எடுத்துட்டு வாங்க. இப்போ போய் அந்த பயலை சுட்டுட்டு அவ்வளோதாங்க, செத்துட்டாங்க. சாவிடா செத்த பயலே. சேஃப் கீ எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். சேஃப் எங்கே இருக்கும்? சேஃப் வந்துட்டு இந்த இடத்துக்கிட்ட எங்கே இருக்குமே, பின்னாடி இந்த வழியாக வரணும். அந்த கீ கேஸ் சொல்லி ஓகே இதை போய் போட்டுக்கு போட்டு வந்துடலாம். போடுவோமா கீழே போடுவோமா? சரி ஏன் வரைச்சேன், நான் போட்டுட்டு வந்துடுவேன். ஓகே வந்துட்டு நமக்கு பேட்லாக் கீ கிடைக்கணும், அப்புறம் போட் கீ கிடைக்கணும். அவ்வளோதான், 2 மட்டும் கிடச்சா எஸ்கேப். ஏன்னா ஆல்ரெடி நம்மகிட்ட ஸ்டேரிங் இருக்குது, ஸ்பார்க் ப்ளக் இருக்குது. ஸ்டேரிங் வந்து அங்கே பார்த்தோம், ஸ்பார்க் ப்ளக் நம்மக்கிட்ட இங்கே கீழே கிடக்கு. ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 2 பொருளை எடுத்தால் முடிஞ்சது கதை. வேலை யாரும் இருக்காங்களா? யாரும் இல்லை. போய் கன்னை முதல்ல எடுத்து எக்யூப் பண்ணிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்நேரத்துக்கு கிராண்ட்பாலாம் வந்திருப்பாங்களா? வந்திருக்க மாட்டாங்கன்னு ரெடி. போட்டுக்கி கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே போட்கி கிடச்சிருச்சு. எடுத்துகிட்டு போண்டே தான். நம்ம தான் என்றைக்குமே நம்ம தான். ஓகே கீழே போவோம். இங்கேயே போட்டுட்டு போயிடுவோமா? நம்ம போட் ஸ்டேரிங் எடுத்து முதல்ல போட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எஸ்கேப் போயிடுவோம். கீ எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு பேட்லாக் கீ தரணும். பேட்லாக் கீ வர எங்கே இருக்குது தெரியலையே, அதுவும் வேறு கண்டுபிடிக்கணும். ஓகே ஸ்பார்க் ப்ளக் முதல்ல போடுவோம். ஸ்பார்க்கு பின்னாடி. ஓகே எனக்கு வேறு தொண்டை வேறு ரொம்ப வலிக்குது. ஏன்னா மூச்சு விடாமல் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு கிராணி அங்கே போட்ட சத்தத்துக்கு வந்துருக்கும். நம்ம இங்கே சத்தம் போட்டுட்டு கீழே போய் கொஞ்சம் நேரம் ஒழிஞ்சிட்டு போகணும். வாங்க போகலாம். கீழே டோரை சாத்து. போயிட்டோம். இப்போ வாங்க பார்ப்போம் என்ன பண்ணுறது. போயிருக்குமா? போவோம்மா? சரி போவோம், பார்த்துக்கலாம் வாங்க. ஒரு லைஃப் நம்ம இங்கே பாருங்கள், நம்ம இன்னும் ஒரு லைஃப் கூட தொலைக்கலை. இதுவே நான் கிராணி சாப்டர் 1ல்
நிறைய லைஃப் தொலைச்சிருப்பேன். கடைசி லைஃப்பில் விளாண்டுட்டு இருப்பேன். எனக்கு இதில் என்னன்னே தெரில. லைஃபே போகாது. ஒரு லைஃப் வேணால் போவோம், அதுக்கு மேலே நையா பைசா போகாது. ஓகே, இப்போ கன் எடுத்து ஷூட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஓகே, கன் எடுத்து டேபிள் மேலே போட்டு கிராணியை கிரு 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 கிருன்னு ஆட வைக்க போகிறோம். அங்கே ஆட வைப்போம். சவுண்டு போட்டுட்டோம். கிராணி வா, நல்ல பிள்ளையா இருந்தேன், வா நல்ல பிள்ளை, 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 வா வந்துருச்சு. போடுங்க டுமீல், இன்னும் போடணும் டுமீல். ஜஸ்ட்டு மிஸ் பக்கத்தில் வந்துருச்சு. வா ஓகே, 2 நிமிஷம் போடு. ஐயவா நல்ல பிள்ளை தானே, டுமீல் அடி வாங்கிக்க. அவ்வளோதான், அவ்வளோதான்டா. இதில் என்ன இருக்கு? யூ பேட் லக்கி. பேட் லக்கி கிடச்சிருச்சு. எஸ்கேப் தான். பக்கா டப்புக்கு சுப்புக்கா. இப்போ என்னாச்சு? நம்ம எதுக்கு விழுந்தோம்? அதெல்லாம் பரவாயில்ல. கொண்டாட வேண்டியதான். ஜம்முக்கலக்கா ஜஸ்ட்டு மிஸ்ஸு. ட்ராப்பில் போட்டுருப்பா. ஜம்முக்கலக்கா. ஓகே, கீழே போய் பேட் லாக்கி போட்டு அந்த லிவர் மாதிரி ஒன்று இருக்கும், அது இழுத்திங்கன்னா அந்த இது போயிடும். அதனால் வேலி, அங்கே இருக்கிற வேலி நவரும் பாருங்கண்ணா. நம்ம அது காமிக்க நேரம்ல போகலாம். லைட்டாக தெரிஞ்சது பார்த்துருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேமை முடிச்சிடுவோம். போட்கி எடுத்துகிட்டு போக வேண்டியதான். கிளவிக்கெல்லாம் பாய், கிளவனுக்கும் பாய், ஸ்பைடர் மேனுக்கும் பாய், எல்லாருக்கும் பாய். இப்போ நான் போகிறேன் பாய். இங்கே கிராணி எங்கள் பின்னாடி இருக்குது. பாய் கிளவி பாய். பாய், நான் ஊருக்கு போகிறேன். வணக்கம், போயிட்டு வரேன். நம்ம தான் என்னைக்கும் பாய். அவ்வளோதான். தி எண்ட். ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா